Hi friends, welcome to my channel Guru Fitness and Vlogs. இன்னைக்கு வந்து நம்ம vlog தான் பார்க்க போறோம். vlogல என்ன பார்க்க போறோம் அப்படினா பேச்சுலர் சிக்கன். நானா தனியா சமைச்சு சாப்பிடும்போது இத நான் அடிக்கடி பண்ணுவேன். இது ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும். ரொம்ப ஈஸியா நம்ம வந்து டக்குன்னு இருக்கிற இன்கிரிடியன்ட் வச்சு நம்ம வந்து டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்வெஜ் இது மாதிரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரைஸை வந்து கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு சப்பாத்தியை வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு வயிறும் ஃபுல்லான மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து டயட்டை நம்ம கீப்பப் பண்ண மாதிரியும் இருக்கும். சிக்கன் 1 kg வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்குங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த தனியாக போட்டு வதக்கிறது இந்த இதெல்லாம் இருக்காது. சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு தக்காளி 2 தக்காளி தனியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சிக்கனில் ஆட் பண்ணிடுறோம். 2 தக்காளி அதையும் நீளமாக நறுக்குங்க. இதையும் சேர்த்துறங்க. அப்புறம் மல்லி இலை, கருவேப்பிலை, 1/2 கப்பு தயிர், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் 65 பவுட்ரு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் வெளியில் வந்து சிக்கன் மசாலா பேக்கெட் வாங்கி அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் நல்லா கலந்துக்குங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து அதை மூடி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சு அதை நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போ குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் பெட்ரு, ஒரு 5 கிராம்பு, 3 பட்டை, ஒரு பிரியாணி இலை. இப்போ இந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மி. நம்ம சிக்கனை தனியாக வதக்கி இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் அது இதுன்னு சொல்லி பேச்சுலர் சமையலில் அது பண்ண முடியாது. நார்மலாக வீட்டில் பண்ணுவாங்க. பட் ஆனால் பேச்சுலர் சமையல் வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சால் பெட்டராக இருக்கும்னு தான் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால தான் இது பேச்சுலர் சிக்கன். நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நம்ம இதை மூடி வச்சிடலாம். சிக்கன்லேருந்து இந்த தண்ணி விட்டுருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்றலை. இப்போ நம்ம குக்கரை போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ தனியாக இன்னொரு அடுப்பில் வந்து சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டு தாளித்து அது ஆல்ரெடி விசில் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த சிக்கனை நம்ம சேர்த்துடலாம். தாளிக்காமல் அப்படியும் யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். தாளித்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். மலையில தூவிட்டு முடிஞ்சு சாப்பிட்லாம். தேங்க்யூ.